அனைவருக்கும் நான் உங்கள் ஜெகத்குரு தங்கராஜன். திருமண பொருத்த திறவுகோல், ஜாதக திறவுகோல், ஜோதிட திறவுகோல் பாகம் 325. இது பார்த்திங்கன்னா ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண்ணுடைய 2 பேருடைய ஜாதகம். ஏற்கனவே 324வது பதிவில் இந்த பெண்ணோட ஜாதகத்தை பற்றியும் இந்த பெண்ணுக்கு நடந்த விபரீதங்களை பற்றியும் திருமணத்தை பற்றியும் திருமணத்திற்கு பிறகு கர்ப்பமானதை பற்றியும் கர்ப்பமானவுடனே நடந்த அடுத்த பிரச்சனைகளை பற்றியும் விரிவாக நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ இந்த 3-7 3வது நட்சத்திரம், 5வது நட்சத்திரம், 7வது நட்சத்திரம், வதை நட்சத்திரம், 22வது நட்சத்திரம், அதோடு இல்லாமல் வேதை நட்சத்திரம் அப்படி சொல்லக்கூடிய அவைகளெல்லாம் இருந்து திசை நடத்தக்கூடிய இந்த திசா புத்திகள் என்னென்னலாம் செய்யும், எப்படியெல்லாம் துன்பத்தை தருது அப்படின்னு இது கவனிக்காமல் கல்யாணம் செய்கிறதுனால ஏற்படக்கூடிய பலவிதமான விவரங்களை துல்லியமாக உங்களுக்கு அப்பா ஜோதிட சூத்திரம் அப்படி சொல்லக்கூடியது. ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்கள் அப்படி சொல்லக்கூடிய அந்த விதியின் கீழ் உங்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கோம். அந்த வகையில் இப்போ இந்த பையன் ஆண் ஜாதகம் 30-10-1995 திங்கட்கிழமை 3:45 AM உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம், வயது 26 வருஷம் 7 மாதம் 15 நாள் ஆகுது. ஆண் ஜாதகம். இப்போ இவருடைய லக்னம் கன்னி லக்னம், லக்னத்திலே புத பகவான் இருக்கார், சித்திரை நட்சத்திரம் 2ஆம் பாதம், லக்னத்துக்கு 2லே ராகு பகவான் சித்திரை 3லேயே இருக்கார், லக்னத்துக்கு 2லே நீச்சம் பெற்ற சூரியன் பார்த்திங்கன்னா சுவாதி நட்சத்திரம் 2ஆம் பாதமும், லக்னத்திற்கு 3லே இருக்கக்கூடிய சுக்கிரன் விஷாகம் 4ஆம் பாதமும், செவ்வாய் பகவான் பார்த்திங்கன்னா அனுஷம் 3லேயும், குரு பகவான் அப்படின்றவர் பார்த்திங்கன்னா கேட்டை 2லும், தனுசு ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் பார்த்திங்கன்னா உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலும், லக்னத்துக்கு 6ஆம் பாவத்திலே இருக்கக்கூடிய கும்பராசியில் இருக்கக்கூடிய கும்பராசி அதிபதியாகி சனி பகவான் வக்ரம் பெற்ற நிலையிலே பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலும், லக்னத்துக்கு 8லே மேசராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலும் இருக்கக்கூடிய இந்த ஜாதகம் அந்தாண்டு நம்ம சம்பந்தமாக எல்லாம் கொடுத்துட்டோம். ராகு திசை குரு புத்தி சுக்கிரன் அந்தரத்தில் திருமணம் 19/5/2021 12/10/2021 கல்யாணம் நடந்தது. ராகு திசை குரு புத்தி சுக்கிரனுடைய அந்தரத்தில். இப்போ இந்த பையன் சூரிய திசையில் பிறந்ததுனால பார்த்தீங்கன்னா இந்தாண்ட கொடுத்துருக்கோம். சூரியன் 4 வருஷம் 7 மாதம் 15 நாள், சந்திரன் 10 வருஷம், செவ்வாய் 7 வருஷம், ராகு திசை குரு புத்தி 5 வருஷம் 1 மாதம் 6 நாள், 26 வருஷம் 8 மாதம் 21 நாள் அதோட முடியுது. அதில் அந்த திசா புத்தி அதில் ராகு அந்தரம் அப்படி சொல்லக்கூடிய காலம் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய காலம் 30/3/2022 8/8/2022 வரைக்கும் அது இப்போ நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் கல்யாணம் ஆனது ராகு திசையில் குரு புத்தியில் சுக்கிரனுடைய அந்தரத்தில் கல்யாணம் ஆயிடுச்சு. அப்போ இந்த கல்யாணத்துக்கு இந்த பொண்ணு எப்படி உள்ளே சேர்ந்தா அப்படிங்கிறது ஒன்று. இது கல்யாண நேரம் அப்படின்னாக்கா நாம் சொல்லக்கூடிய லக்ன அதிபதி 2ஆம் பாவம் 2ஆம் பாவ அதிபதி 7ஆம் பாவம் அந்த மாதிரியான தொடர்புகள் இதுக்குள்ளே இருக்கா அப்படிங்கிறத பற்றி நாம் பார்க்கணும். இப்போ நம்ம சொல்ல போகிறீங்க. இப்போ ராகு திசை குரு புத்தி சுக்கிரனுடைய அந்தரத்துக்கு நம்ம சுருக்கமாக எடுக்கணும். ராகு அப்படிங்கிறவர் லக்னத்துக்கு 2ல் இருக்கார், 2ஆம் பாவ தொடர்பு கிடைத்து விட்டது. குருனுடைய புத்தி நடக்குது. புத்தி பகவான் லக்னத்திற்கு 7ஆம் பாவ அதிபதி. அந்த 7ஆம் பாவ அதிபதி ஆகிய குரு பகவான் திசை புத்தி நடத்துகிறார். 7ஆம் பாவத்தில் கிரகம் இல்லை. 7ஆம் பாவ அதிபதி குரு பகவான் 7ஆம் பாவ தொடர்பை தருகிறார். குரு பகவான் புதன் நட்சத்திரத்தில் ஏறி நின்றார். லக்னத்திலே புதன் இருக்கிறார். லக்ன தொடர்பை கொடுத்து விட்டார். ராகு திசை புதன் புத்தி. இப்போ சுக்கிரன் இந்த இடத்துல என்ன வேலை செய்ய வரார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா சுக்கிரன் விசாக நட்சத்திரத்தில் நிற்கிறார். சுக்கிரன் தனியாக வேலை செய்யலை. அந்தர்நாதன் ஆகிய சுக்கிரன் வந்தார். அவரும் குரு சாரத்தில் ஏறி நிற்கிறார். ஏற்கனவே குரு பகவான் புத்தி நடத்துகிறார். அவர் 7ஆம் பாவ அதிபதி. அந்த 7ஆம் பாவ அதிபதியோடு புத்திநாதன் ஆகிய அந்தர்நாதன் ஆகிய சுக்கிரனும் குரு சாரம் ஏறி நின்றார். எனவே புத்திநாதனும் அந்தர்நாதனும் இணைந்து லக்னத்தில் நின்ற புதன் சாரம் ஏறி நின்றார்கள். லக்ன தொடர்பு கிடைத்து விட்டது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ திருமண காலத்திற்கான அந்த பாவ தொடர்புகள் ரொம்ப துல்லியமாக கிடைத்து விட்டது. அந்த ஜாதகத்திலையும் கிடைச்சிருச்சு, இந்த ஜாதகத்திலையும் கிடைச்சிருச்சு. கல்யாண காலம்தான், கல்யாணம் பண்ணலாம். இது ஒரு பாவ தொடர்பு. திருமண காலமா அப்படிங்கிறதுக்கு ஒரு பாவ தொடர்பு திருமணம். சரி, அதுக்கடுத்ததாக எந்த நட்சத்திரத்தை கொண்டு வரணும், எந்த நட்சத்திரத்தை கொண்டு வரக்கூடாது, எந்த ராசியை நம்ம சேர்க்கணும், எந்த ராசியை சேர்க்கக்கூடாது அப்படிங்கக்கூடிய அந்த விதிமுறைகளை நம்ம முக்கியமாக கவனிக்கும் பொழுது அந்த பொண்ணு பிறந்தது அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது கேதுனுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கு. இப்போ இந்த பையனுடைய ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு 8ஆம் பாவத்திலே கேது பகவான்
8ஆம் பாவத்திலே நின்று அஸ்வினி நட்சத்திரம் இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அதே கேது பகவான் அஸ்வினி நட்சத்திரத்தில் இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்காரு. அந்த பொண்ணு பிறந்தது அஸ்வினி நட்சத்திரம். அந்த அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய அதிபதி வந்து கேது. அந்த கேது இந்த பையனுடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு 8ஆம் பாவத்தில் போய் மறைஞ்சு போச்சு. அது மறைஞ்சு போச்சுன்னு சொல்கிறதுக்கு என்ன காரணம்? ராகு பார்த்தீங்கன்னா ராகு சாரமே ஏறி நின்றுட்டார். நிழல் கிரக சாரம், நிழல் கிரக சாரமே ஏறி நின்றுச்சு. அப்போ அங்கே யார் இருப்பாங்க? நட்சத்திராதிபதி அங்கேயே ஸ்டக்காகி நின்று போயிட்டார். அதுக்கு மேலே பலன் கொடுக்கக்கூடியது அப்படின்னாக்கா செவ்வாய் தான். அவர் வந்து பொருளாதார சம்பந்தப்பட்ட பலனை தான் கொடுப்பார். என்றாலும் கூட அனுஷன் அந்த செவ்வாய் பற்றி வீடு கொடுத்தவன் செவ்வாய் அனுஷ நட்சத்திரத்தில் என்றார். கேதுனுடைய பிரதிநிதி அப்படியே வச்சுக்கலாம். கேது சுயசாரம் பெற்றுக்கொண்டார். கேதுனுடைய பிரதிநிதியாகிய செவ்வாய் வக்ரம் பெற்ற சனிசாரம் ஏறினார். அப்போ கேது திசையில் பிறந்த பெண்ணை அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை திருமணம் செய்தால் நிச்சயமாக அந்த பெண் இவனுக்கு கடைசி வரை மனைவியாக இருக்க மாட்டாள். அப்பா ஜோதிட சூத்திரம் கூறக்கூடிய இந்த சூத்திர விதிகளின்படி கேது லக்னத்திற்கு 8இல் மறைந்தார். பெண்ணினுடைய ஜென்ம நட்சத்திர அதிபதியாகிய கேது லக்னத்திற்கு 8இல் மறைந்து சுயசாரம் பெற்று வீடு கொடுத்த செவ்வாய் அவர் லக்னத்திற்கு 3ஆம் பாவத்திலே ஆட்சி வீட்டில் அமர்ந்தாலும் கூட அவர் அனுஷ நட்சத்திரத்தில் ஏறி நின்றார். அவருடைய பிரதிநிதி அந்த சனி பகவான் வக்ரம் பெற்றுவிட்டார். எனவே இந்த செவ்வாயை இது ஏற்கவில்லை. செவ்வாயை ஏற்காத போது கேதுவையும் சேர்த்து மறுக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் அப்பா ஜோதிட சூத்திரம். ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்கள் அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்கிறோம். இது மாதிரி சேர்த்துனதுனால இப்போ இவங்களுக்குள்ளார அந்த பொண்ணு 5 மாத கர்ப்பமாக இருக்கா. இப்போ கர்ப்பமான உடனே அந்த ஜாதி பார்த்திங்க அதில் வந்து ராகு திசையில் குரு புத்தியில் ராகுடைய அந்தர காலம் தான் நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த காலகட்டத்தில் என்னென்னலாம் நடக்குது அப்படின்னாக்கா போலீஸ் வரைக்கு போய் உங்களுக்குள்ளார பிரிவினை தரக்கூடிய எல்லா விஷயங்களும் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. செவ்வாய் சாரம் ஏறி நிற்குதுன்னா செவ்வாய் என்ன கேதுனுடைய பிரதிநிதி தான். அப்போ கேதுனுடைய பிரதிநிதியுடைய வேலை செவ்வாய் செய்து செவ்வாய் ராகு சாரம் ராகு பார்த்திங்கன்னா சித்திரை நட்சத்திரம். சித்திரைங்கிறது செவ்வாய், செவ்வாய்ங்கிறது சனி. இங்கேயும் பார்த்திங்கனாக்கா ஜீவா சரீரா முறையில் பார்த்தோம்னா அப்போ இந்த ஜீவா அங்கே நம்ம பொருத்தம் பார்க்கல. இருந்தாலும் கூட ராகு நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பிரச்சனை என்னன்னா சுக்கிரன் சூரியன் வந்து நீச்சம் பெற்ற சூரியன் தான் அங்கே கூடவே இருக்கார். அவர் ராகு சாரம் ஏறி நிற்கிறார். அந்த நீச்ச பலனை சூரியனுடைய நீச்ச பலனை ராகு பகவான் ஏற்றுக்கொண்டு இப்போது அட்டமாதிபதி சாரம் ஏறி அட்டமாதிபதி அப்படி சொல்லக்கூடியவர் வந்து சனிச்சாரம் 6ஆம் பாவாதிபதி சாரம் ஏறி எல்லா வில்லங்க விவகாரங்களும் ஒன்றாக நடந்து கொண்டிருக்கு. இவங்களுக்கு பிரிவினை நிச்சயம் அப்படிங்கிறது ஆகிப்போச்சு. இது மாதிரி